வெளியே என்ன பண்ணோம், நல்லா அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு, அது காய விட்டோன்னா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கொதிக்க வைக்கணும். இது வந்து கோல்டுக்கு நல்லது. கோல்டு வந்துச்சுன்னா இதை போட்டு கஷாயத்தை குடிச்சிட்டா கொதிக்கட்டும், கலர் சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதோட வெத்தலையும் போட்டுக்கலாம். வெத்தலையும் போட்டு அதையும் கொதிக்க வச்சிடணும். வெத்தலை காஞ்சி போயிடுச்சு, அதையும் போட்டு கொதிக்க வச்சு கலர் சேஞ்ச் ஆகும். அப்புறம் கஷாயம் குடிக்க வேண்டியதான். குடிச்சிட்டு வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இனிப்புக்கு இது கசப்பாக இருக்கும், வெல்லம் போட்டு சாப்பிடணும்.